எடிட் பண்ணிக்கணும். ஸ்டார்ட். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா வறட்டு இருமலுக்குள்ள மருந்து. சுடுதண்ணியில் பெருங்காயத்தூளை ஆறுன சுடுதண்ணியில் பெருங்காயத்தூளை போட்டு நல்லா கலக்கி அந்த தெளிவை எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் வறட்டு இருமல் நீங்கும். அடுத்தது துளசி 2 ஸ்பூன் சாறு, இஞ்சி 2 ஸ்பூன் சாறு எடுத்து சம அளவு குடித்து வந்தால் ஜலதோஷம் நீங்கும். சரியா? அடுத்தது 20 செம்பருத்தி பூவை, அடுத்த டிஷ்ஷு 23 செம்பருத்தி பூவை எடுத்து இரவு படுக்கும் முன் தலையில் வைத்து கட்டி படுத்துக்கொண்டு காலையில் எழுந்து சிவக்காய் போட்டு தேய்த்து குளித்தால் பேன் பொழுது வராது.